அதனால் எல்லாம் உட்காந்தாச்சுங்க பாருங்கள். ஃபுல்லாக மழை, ஹெவியான ரெயின் வந்துட்டுருக்கு. அதனால் இவங்கெல்லாம் வந்து உள்ளே வச்சு அடைச்சி பூட்டிட்டேன். இங்கே பாருங்கள், அப்படியே ஓப்பன் பண்ணாங்க பாருங்கள், மழை. அதனால் குளிருது, பயங்கரமாக குளிருது. வெளியில் போனாலே இங்கே பாருங்கள், சாரல்லாம் உள்ளே வந்துடுச்சு. மழை அங்கெல்லாம் அப்படி தண்ணி பாருங்க, வழுக்குது டைல்ஸ்லாம் ஈரமாயிடுச்சு. தண்ணிலாம் இங்கே ரொம்ப வழுக்கி விடுது. இங்கெல்லாம் தண்ணியாக இருக்கிறதுனால தண்ணி செம்மையாக போகுது. அங்கே இருந்து மோட்லேருந்து அடிச்சுட்டு வருது தண்ணி. ஜித்து உள்ளவா, எவ்வளோ தண்ணி வழுக்கி விடுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இங்கே தான் வந்து நினச்சிட்டு இருந்தேன் நான், அப்படி சுபாலா. இங்கே பாருங்கள், ஸ்டெப்ஸ்லேருந்து தண்ணி ஒழுகுது. அப்பா, தண்ணி ஒழுகுது. செம மழை ஃப்ரெண்ட்ஸ். அப்போ செவ்வாய்க்கிழமை நைட்டு செம மழை ஃப்ரெண்ட்ஸ். அதான் சொல்கிறாங்க. ஹாய் ஹாய், சொல்லு சொல்லு சொல்லு. எவ்வளோ தண்ணி ஜித்து, விழுந்துட்டு போகிறேன். அப்பா, தண்ணி ஒழுகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம